சரி இங்க அங்க வா அண்ணா போய் வா ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் நண்பன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எல்லாத்துக்கும் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட்டாக போன டாக் சேல்ஸ் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரீச்சு. அது இல்லாமல் ஒரு 2 days முன்னாடி கம்யூனிட்டி டேப்பில் போட்டிருப்பேன் உங்களுக்கு எந்த மாதிரி டாக்லாம் வந்து வேணும்னு சொல்லிட்டு. அதுக்கும் வந்து நிறைய கமெண்ட் சொல்லியிருந்தீங்க, அதுக்கும் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இதெல்லாம் நீங்கள் ஒன்று சொல்ல எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் எந்த மாதிரி உங்களுக்கு காட்டினா பிடிக்குன்றதுக்காக தான் அந்த மாதிரிலாம் கொஸ்டின் பண்ணேன். அதுக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கீங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெட் ஹில்ஸ் போகிற ரோட்டில் பேரோ கெனல் சொல்லி ஒரு கெனல் இருக்குது. அங்கே தான் நம்ம வந்திருக்கோம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பெரிய டேன் இருக்குது, மேல் ஃபீமேல். அதையும் உங்ககிட்ட காட்டுறேன். செம க்யூட்டாக இருக்குது. ஆள் பார்க்க தான் வந்து பயங்கரமாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா செம க்யூட்டு. இது இல்லாமல் நிறைய பப்பீஸ்லாம் வச்சுருக்காங்க. இவங்க இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய சர்வீஸ்லாம் இங்கே பண்ணிகிட்ருக்காங்க. அது எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வந்து இவங்க இங்கே ட்ரைனிங்லாம் கொடுக்குறாங்க. நிறையா வந்து கேஷ் ஆன் டெலிவரிலாம் கொடுக்குறாங்க. ஓவரால் தமிழ்நாடு இல்லாமல் அதர் ஸ்டேட்லாம் கூட இவங்க வந்து டெலிவரி பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறையா வந்து சர்வீஸ்லாம் பண்ணுறாங்க. அது என்னென்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில் அவர்கிட்ட கேட்போம். வாங்க நம்ம வீடியோவில் போவோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டனை தட்டுங்க. வாங்க நம்ம வீடியோவில் போகலாமா? கமான். சரி இங்க அங்க வா அண்ணா போய் செம க்யூட்டாக இருக்குது. பார்க்குறது தான் ஆள் வந்து செம மாட்டுத்தனமாக இருக்கார். அவனே பயந்து தான் இது பண்ணேன். ஆனால் பார்த்தா செம்மையாக பழகுது. உண்மையாக வந்து எல்லாத்துக்கும் செம பெட்டாக இருக்கும் போல இருக்குது. வாங்க, அவன் முதல்ல இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் நான் எல்லாத்தையும் கவர் பண்ணி காட்டுறேன். வாங்க. ஓகே, சொல்லுங்க ப்ரோ உங்களை பற்றி. என் பேர் வெங்கடேஷ். பைரவ் கெனல்ட்டு வச்சுருக்கேன். அதில் நான் மெயினாக பண்ணுறது பார்த்திங்கன்னா ட்ரைனிங்கு, அதுக்கப்புறமா போர்டிங்கு, அப்புறம் ப்ரீடிங், அது மாதிரிலாம் பண்ணிகிட்டு ப்ரோ. உங்கள் பேர்? என்னோட நேம் நவீன் ப்ரோ. உங்கள் பேர் ப்ரோ? என் பேர் கார்த்திக். ப்ரோ, உங்களுக்கு எப்படி அந்த ட்ரைனிங் பண்ணணுன்ற ஆசை வந்தது? நீங்கள் எப்படி பண்ணிகிட்ருக்கீங்க இப்போ? நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஹாபி தான்ஜி. எனக்கு ஹாபியாக வளர்க்க ஆரம்பித்தேன் பப்பி. அப்போ வந்து நான் ட்ரைன் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஆசை அதிகமானதுனால நான் வந்து ரொம்ப அது ஈடுபாடு எடுத்து நான் வந்து கற்றுக்கிட்ட ஆரம்பித்தேன். கற்றுக்கிட்டு ஃப்ரெண்டு தான் ட்ரைனர். அவர் நேம் வந்து ஆண்ட்ரோ. அவர் தான் கற்றுக் கொடுத்தாரு. அது மூலயமா எல்லா நாய்க்கும் நான் ட்ரைன் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஷோ ட்ரைனிங் இருக்குது, ஒபீடியன்ஸ் இருக்குது, அதுக்கப்புறமா வந்து பேசிக் ஒபீடியன்ஸும் இருக்குது. அதிகபட்சம் வந்து பேசிக் ஒபீடியன்ஸே இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி ஒரு 75 டேஸ்லேருந்து 90 டேஸ்லேருந்து நம்ம ட்ரைனிங் ஆரம்பிக்கலாம். அப்போது பார்த்திங்கன்னா ஒரு 7 மந்த்துக்குள்ளேனா நம்ம ட்ரைனிங் பண்ணலாம். 7 மந்த்துக்கு மேலே ஆகிடுச்சுன்னா நாய்க்கு ட்ரைனிங் பண்ண முடியாது. ஓகே. அது பார்த்தீங்கன்னா பப்பீஸ்லேயே வந்து ஆரம்பிச்சிடணும் ட்ரைனிங். ஓகே ப்ரோ. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து டெலிவரிலாம் கொடுப்பீங்களா? கொஞ்சம் லாங்லேருந்துலாம் கேட்குறான். இப்போ அதை எக்ஸாம்பிள் பார்த்தா சென்னை மட்டும் இல்லாமல் பாண்டிச்சேரி, இந்த மாதிரி ஈரோடு, இந்த சைட்லாம் கேட்குறாங்க. அதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்களா? நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம ப்ரீடிங் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டும் அவைலபிள். உங்களுக்கு கஸ்டமரை பொறுத்து பண்ணுறது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டர் கண்ட்ரி லெவல் தான் பண்ணிட்டு இருக்குது. உங்களுக்கு கஸ்டமரை பொறுத்தவரைக்கும் பை ரோட்வேஸ், ட்ரெயின்வேஸ், ஏர்வேஸ் எது வேணால் பண்ணிட்டு இருக்கு. எல்லாமே உங்களுக்கு டாக் இம்போர்ட் பண்ணி தரணும். இப்போ ரஷ்யாவில் இருக்குது, ஃப்ரான்ஸில் இருக்குது, எங்கேருந்து இம்போர்ட் பண்ணி தரோம் நம்ம பண்ணி தரோம். எந்த மாதிரியான டாக் கேட்டாலும் நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுங்க. எந்த மாதிரி இடத்துல இருந்தாலும் நம்ம உங்களுக்கு எடுத்து கொடுப்போம். அதுக்கான என்ன சார்ஜஸோ அதை நீங்கள் கொடுத்து நம்ம எடுத்து கொடுப்போம். சரி, ஓகே. நம்ம லாஸ்ட்டாக ஒரு கம்யூனிட்டி டேப்பில் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன், எந்த மாதிரி பப்பீஸ் வந்து காட்டணும்னு. அது அதிகபட்ச பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் ரெட்ரைவர் தான் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் மேக்ஸிமம் நிறைய இடத்துல பார்த்தேன் கடையில். பட் இவர்கிட்டே வந்து கோல்டன் 3 இருக்குது. பார்த்தீங்கன்னா செம்ம க்யூட்டு. உங்களால் வந்து நான் இப்போ அதை கையில் வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், செம்ம க்யூட்டாக இருக்குது. வாங்க இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து அவர்கிட்ட கேட்போம். கோல்டன் ரெட்ரைவர் வந்து பார்த்தீங்கன்னா சேம் லேப்ரடாக் டாக் மாதிரி தான், ரொம்ப ஃப்ரெண்ட்லியான டாக். எதனால் லைக் பண்ண ஆரம்பிச்சோன்னா சிம்பிளாக சொல்லணும்னா மார்க்கெட்டிங். பெடிகிரி வந்து இந்த டாக் தான் போஸ்ட் பண்ணுவோம். அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பெடிகிரி டாக் வேணும். நிறைய பேருக்கு கோல்டன் ரெட்ரைவர் பேர் தெரியும், ஆனால் ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெடிகிரி விளம்பரத்தில் வந்து அந்த நாய் வேணும். லேப் மாதிரி தான் இருக்குது. இன்னும் அந்த அவனை விட இது வந்து குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஹேரியாக வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், லேபு கம்பேர் பண்ணி கோல்டனுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா டார்க் கோல்டு சொல்லுவாங்க பப்பிகளை. ஆனால் இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர். வர இந்த கலர் தான் மாற ஆரம்பிக்கும், டார்க் கோல்டன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கோட்டிங் எடுத்து வர டபுள் கலர் மிக்ஸ்டில் வரும். கோல்டு ஃபர்ரும் வரும், அண்ட் தென் ஒயிட் ஃபர்ரும் வரும். உங்களுக்கு போக போக இந்த காதில் இருக்க கலர் மாதிரி டார்க்காக வளர ஆரம்பிக்கும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெரி ஃப்ரெண்ட்லி டாக். வீட்டில் யூஸ் பண்ணலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் அண்ட் லேடிஸ் ரொம்ப பிடிக்கும். ஹேரி டாக்ஸ் ரொம்ப பெட்டாக இருப்பாங்க. டாய் பிரீட் மாதிரி கிட்டத்தட்ட. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் அதிகம். என்ன ரீசனுக்காகனா ஹேரி உள்ள டாக்ஸுக்காக. ஸோ இவங்க வந்து ரெகுலராக க்ரூம் பண்ணியிருக்க நமக்கு நல்லது. வெளியே வாக்கிங் கூட்டு போயிட்டு வீட்டை கூட்டு வந்து காலை கால் வாஷ் பண்ணிவிட்டு
ஒரு க்ரூம் பண்ணி விட்டு நல்லது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உண்ணி ஏறுதுன்னு சொல்லுவாங்க, டிக்ஸ்ன்னுவாங்க. அந்த டிக்ஸ்லாம் அடிச்சா சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாது. மற்ற டாக்ஸ் வந்து முடி ஹேர் அதிகமாக இருக்கனால அதான் நீங்கள் டெய்லி க்ரூம் பண்ணினா உங்களுக்கு அது டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் கோல்டன் இருக்குது, லைட் கோல்டன் இருக்குது, க்ரீம் கலர்னுவாங்க, லைட் ஃபான், ஒயிட் கலர்னு கோல்டன் ரெட்ரீவர். கோல்டன் ரெட்ரீவர் இந்த கலர்ஸ் இருக்குது. இப்போ லேபில் என்னென்ன கலர் வருது? லேபில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபான், பிளாக் அண்ட் தென் சாக்லேட், இந்த 3 கலர்ஸ் வரும். ஓகே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாக்லேட் கலர் உங்களுக்கு ரேர் லேப்ரடார் டாகில், பிளாக் அண்ட் ஃபான் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். இதுக்கும் ஃபுட்டு வந்து நார்மலாக எல்லாருக்குமே வந்து ராய் தான் பாருங்கள். இப்போ ஒரு ஃபீடிங் கேட்குறாரு, இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு பாருங்கள். ஃபீடிங் கேட்குறாரு. ஏன்னா எல்லாம் இன்னும் மதர் மில்கில் தான் இருக்காங்க. மதர் மில்க் ப்ளஸ் ஆயில் கேன் நம்ம கொடுக்கறது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இன்னோட 32 days ஆகுது. மேக்ஸிமம் வந்து இப்போ நம்ம கிட்ட இருக்க எல்லா பப்பீஸும் பார்த்தீங்கன்னா அந்த மதர் ஃபீட்டில் இருக்க 25 days 32 days அந்த அப்படி தான் இருக்காங்க. இது முடிஞ்சதுக்கப்புறமா தான் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ராயல் கேன்லேயே மாற்றும். இப்போ கஸ்டமர்ஸ் இப்போ இவனெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக எடுத்துகிட்டு போகிற டேஸ் இருக்காங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போய் டேரெக்டாக ராயல் கேன் ஃபீட் பண்ணலாம். பர் டேக்கு வந்து 4 times ஃபீடிங்கில் நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஓகே ப்ரோ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்வோன்னு சொல்லிட்டு ஒரு டிசீஸ் சொன்னீங்க. ஆமாம். அதை வராமல் எப்படி தடுக்கலாம், வந்தால் வந்து எப்படி வந்து அதை சரி செய்யலாம்? வந்தீங்கன்னா பப்பி நம்ம வீட்டை விட்டு வெளியிருந்து வீட்டுக்குள்ளே வரும்போது கை காலை கட்டிட்டு பப்பியிட தொடணும். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பாத்ரூம் ஸ்லிப்பர்ஸ் அதெல்லாமே கொஞ்சம் பப்பியிடம் தள்ளி வச்சு நல்லது. ஏன்னா பப்பிக்கு தெரியாது, அவனுக்கு வந்து ஸ்மெல் பண்ணிவிட்டு லீக் பண்ணுறது அவனுங்க வேலை. நம்ம வெளியே போய்ட்டு வரோம், நிறைய இடத்துக்கு போயிட்டு வரோம், அதனால் என்னென்ன இருக்குன்றது நமக்கு தெரியாது ஸ்லிப்பர்ஸில். ஸோ ஸ்லிப்பர் வந்து தள்ளி வைக்கணும். சப்போஸ் அட்டாக் ஆகிடுச்சு எப்படின்னு கண்டுபிடிப்பீங்கன்னா பப்பி வந்து சாப்பிட மாட்டாங்க, டல்லாக படுத்துட்டு இருப்பாங்க. நீங்கள் என்ன ஃபீட் கொடுத்தாலும் குடிக்கணும், தண்ணி மட்டும் குடிப்பாங்க, சாப்பாடு எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 நாள் 3 நாள் கழிச்சு அவங்களுக்கு லூஸ் மோஷன் ஆரம்பிக்கும். ஆனால் லூஸ் மோஷன் நார்மல் லூஸ் மோஷன் மாதிரி இல்லாமல் ரெட் கலரில் போவாங்க, வாமிட்டிங் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். ஆனால் நார்மல் மோஷனுக்கும் லூஸ் மோஷனுக்கும் ரொம்ப ஹெவியாக ஸ்மெல், நம்ம நிற்க முடியாது பக்கத்தில். ஒரு 10 அடி தூரத்துக்கு போனால் அந்த ஸ்மெல் அடிக்கும். அந்த மாதிரி வந்து நியர்பை வெட்னரி டக்குன்னு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. நியர்பை வெட்னரி கூப்பிட்டு போங்க, அவங்க சில மெடிசன்ஸ் கொடுப்பாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 to 5 days வந்து பார்த்தா ட்ரிப்ஸ், மார்னிங் அண்ட் ஈவினிங் ரெகுலர் ட்ரிப் அந்த மெடிசன்ஸ் கொடுக்கும். உங்களுக்கு நியர்பில் பக்கத்தில் இருக்க வெட்டர் நீங்கள் கூப்பிட்டு போகிறது நல்லது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவல் நீ கொடுக்கலாம், ஐஸ்கிரீம்ஸ் இது ரெண்டும் கொடுத்துருக்கலாம். உங்களுக்கு வந்து இது நார்மல் ஆகிடும். ஆமாம், நார்மலாக மெடிசன்ஸ் கூட இதுவும் கொடுக்கணும். ஓகே. டாக்டர் என்ன சஜஸ்ட் பண்ணுறாங்க அந்த மெடிசனை கொடுத்துட்டு சைட் பை சைடு இதுவும் கொடுங்க. பப்பி சீக்கிரமாக ரெக்கவரி ஆகும். இது மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருக்கிறதால இந்த பப்பி வருது. மேக்ஸிமம் வந்து அதான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆசைப்பட்டு வாங்கிடுறாங்க, ஒரு 1 monthக்கு அப்புறம் மெயின்டெனன்ஸ் பண்ண தெரியாமல் அப்படியே விட்டுறாங்க. பட் இதுக்கு வந்து நீங்கள் சொன்னது வந்து கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பப்பிக்கு தான் இந்த அட்டாக் வரும், அடல்ட் டாக்ஸ்க்கு வராது. ஏன்னா எல்லாருக்குமே அடல்ட் வேக்சினேஷன் போட்டிருப்பாங்க. பப்பி தான் வந்து பார்த்தீங்கன்னா வேக்சின் போடாமல் கண்டிப்பாக நம்மளே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு தான் வந்து சீக்கிரமாக வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும். அதனால நம்ம மாதிரி பெருசாக ஆகிட்டோன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது பாட்டுன்னு இருக்க. ஓகே ப்ரோ. இப்போ இது ப்ரைஸ் எவ்வளோ ப்ரோ? இது ப்ரைஸ் வந்து ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17 வரும் ப்ரோ. ஓகே. 17லேருந்து 22, 25 டிபெண்ட்ஸ் அப்போ ஒரு குவாலிட்டிக்கு ஏற்ற பேப்பர் இருக்க பப்பீஸ் அதிகமாக வரும் குவாலிட்டியில். ஏன்னா அதில் ஃபாதர் மதர் பிளட் லைன். ஓகே. நீங்கள் நிறைய இது வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் அது எப்படி என்ன பேப்பர்னா என்னது? பேப்பர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா கெனல் கிளப் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க. அது வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பாங்க. ஃபாதர் மதர் அதனுடைய ஃபாதர், இப்போ இந்த பப்பி இருக்குன்னா இதோட ஃபாதர் மதர் யாருன்னு இருக்கும், இந்த ஃபாதருடைய ஃபாதர் மதர் யாருன்னு இருக்கும், மதருடைய ஃபாதர் மதர் 3 ஜென்ரேஷன் சொல்கிற இதில் என்ன அதில் இருக்கும். யார் ப்ரீடிங் பண்ணாலும் ஒரு ப்ரீடர் நேம் வரும். அதுக்குமே நம்ம கிளப்பில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் பப்பி எடுத்துகிட்டு போயிட்டு காட்டணும். அவங்க எத்தனை மேல் எத்தனை ஃபீமேல் செக் இதெல்லாம் பார்த்து இருந்தால் மட்டும்தான் அந்த சர்டிஃபிகேட் தருவாங்க. கண்டிப்பாக. நார்மலாக மற்றவங்க சொல்கிற மாதிரி எல்லா நாய்க்கும் பேப்பர் போடுறான்றது கிடையாது. அது நிறைய பேர் சொல்லிட்டாங்க, நான் அப்படி பண்ண முடியாது. ஓகே. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டாபர்மேன் கேட்டாங்க. அது நம்மகிட்ட இங்கே அழகாக க்யூட்டாக 2 இருக்குது, ப்ரௌன் அண்ட் டேன். ஓகே. இதோட ஃபுல் டீட்டெயில் நம்ம அவங்ககிட்ட கேட்போம் வாங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா டாபர்மேன் சரிங்களா, டாபர்மேன் ஃபிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 விதமான கலர்ஸ் இருக்குது. ஒன்று வந்து ப்ரௌன் அண்ட் டேன், ஒன்று பிளாக் அண்ட் டேன். இப்போ இருக்க கலர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் அண்ட் டேன். இவன் வந்து பார்த்தீங்கன்னா 100% கார்டிங் டாக், ஃப்ரெண்ட்லியாகவும் இருப்பான். கார்டிங் நீங்கள் என்ன ட்ரெயின் பண்ணி இப்போ நீங்கள் அட்டாக் ஒருத்தவங்க பண்ணுறாங்க, உங்கள் கூட இருக்க நீங்கள் பேசிட்டுருங்க, இப்போ இவரே உங்கள் ஃப்ரெண்டாக இருக்காரு, இந்த மாதிரி ஹார்டாக பேசினாலும் நம்ம போய் அட்டாக் பண்ணுவோம். அந்த மாதிரி கார்டிங் பர்பஸ் அதெல்லாம் நம்ம ட்ரெயின் பண்ணோம். நம்ம ட்ரெயின் பண்ணுறது இல்லை, நார்மலாகவே இருக்கும். அவனோட நேச்சர் இதுதான் டாபர்மேன். பட் ஃப்ரெண்ட்லியும் சரி. அவன் வந்து பார்த்தா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பான். இவன் ஃப்ரெண்ட்லியாகவும் இருப்பான், கோவமாக இருப்பான். அதான் கோவப்பட வேண்டிய நேரத்தில் கோவப்படுவாங்க, ஃப்ரெண்ட்லியாக இருக்க வேண்டிய ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. அதாவது அந்த மாதிரி பீடு டாபர்மேன். ஓகே. இது டெய்லாம் வந்து கட் பண்ணி டாபர்மேன் அந்த டெய்லாம் வந்து கட் பண்ண சொல்லுவாங்க. டாபர்மேன் வந்து பார்த்தா டெய்ல் ஃபஸ்ட்டே கட் பண்ணுறோம். அவங்களுக்கு இது பேர் டாப்பிங்னும், டெய்ல் டாப்பிங்னும். கம்பல்சரி இந்த பீடு வந்து டெய்ல் டாப். அது எதனால் அந்த ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா டாக் வந்து ரன்னிங் பண்ணும்போது ஃபாஸ்ட்டாக போகும்போது இவனுங்களுக்கு வந்து டெய்ல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக இருக்கும். ஓகே. ஓடும்போது வால் படக்கூடாதுன்ற ரீசனுக்காக கட் பண்ணுவோம். ஓகே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அலோடு எல்லா டாக் ஷூஸும் டெய்ல் டாப் பண்ணி தான் இருக்கணும். பட் அது எதுவும் ப்ராப்ளம்லாம் எதுவும் வராது. இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா பப்பிலே டாப் பண்ணுறோம். அடல்ட் வளர்ந்ததுக்கப்புறம் பண்ண மாட்டேன், குட்டியில் இருக்க மாதிரி பண்ணுறோம். உங்களுக்கு பாண்ட் பண்ணி ஒரு 1 week 2 weeksலேயே பண்ணுறோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சீக்கிரம் மாறிடும் அடிப்பட்ட உண்டு. சரி. ஓகே. இப்போ இது என்ன ஏஜ் ஆகுது?
இவன் வந்து பார்த்தீங்கன்னா 24 days ஆகுது. 24 days ஆகுது. இப்போ இது ஒரிஜினாலிட்டி அதெல்லாம் கண்டுபிடிக்கணும்னா எப்படி பார்க்கலாம்? இவனை பொறுத்தவரைக்கும் எல்லா டாக்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போன் செட் தான் ஃபஸ்ட்டு, அண்ட் தென் ஹெட்டு பார்ப்போம். இதோட பூட் பார்க்கலாம். உங்களுக்கு போன் செட்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஹெவி போன், டபுள் போன் எல்லாமே சொல்லுவாங்க இது. அந்த இந்த டாகோட ஸ்பெசிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இயர் வந்து க்ராப்பிங் பண்ணுவாங்க, காது வந்து தூக்கி நிற்க வைப்பாங்க. ஓகே. நார்மலாக இருக்கிற இந்த டாக் வந்து ரொம்ப டெரராக இருப்பாங்க, காது தூக்கி வச்சுப்பாங்க. கொஞ்சம் நாளாக இந்த மாதிரி அதனால இது வந்து பார்த்தீங்கன்னா 90 days க்ராப்பிங் பண்ணலாம். ஓகே. 90 daysக்குள்ளே பண்ணிடணும். க்ராப்பிங் பண்ணால் இந்த மாதிரி இருக்கும். நார்மலாகவே இன்னும் டெரர் டாக்ஸ் இன்னும் இந்த மாதிரி இன்னும் டெரராக இருக்கும், வளர இன்னும் டெரராக இருப்பாங்க பார்க்கறதுக்கு. ஓகே ப்ரோ, இது எப்படி ப்ரைஸ்லாம்? இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 12 to 15 வரும் ப்ரோ. 12 ஸ்டார்ட். டிபெண்ட்ஸ் அப்போ வந்து பெடிகிரி தான். எல்லா டாக்குமே பெடிகிரின்னு ஒன்று இருக்குது, அதை பொறுத்து தான். ஃபாதர் வந்து நார்மல் குவாலிட்டியில் இருந்ததுன்னா அது ஒரு ப்ரைஸ் இருக்கும். ஹெவி குவாலிட்டி, ஷோ குவாலிட்டி பப்பீஸ் எல்லாத்துக்கும் ஒரு ப்ரைஸ் இருக்கும். டிபெண்ட்ஸ் அப்போ அந்த குவாலிட்டி எல்லாமே அந்த குவாலிட்டியை வச்சு தான் வந்து காஸ்ட்டே வந்து காசுக்கு ஏற்ற பொருள். அவ்வளோதான். சிம்பிளாக சொல்ல போனால் இப்படி சொல்லிடலாம். சரி, ஓகே. இப்போ லேப் தான் மோஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எல்லாருமே லைக் பண்ணுறாங்க. என்ன ரீசன் அது? இது லேப் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்லி, எல்லாருக்கிட்டையும் பழகும். வெளியால் திருடன் வந்தால் கூட அவங்க கூட கூப்பிட்டாலும் போயிடும். அந்த மாதிரி குவாலிட்டி அது. ஃப்ரெண்ட்லி, யார் வந்தாலும் எதுவும் பண்ணாது. நம்ம பழகத்தை பொறுத்து இருக்குது. இப்போ நம்மளே வந்துட்டு ஒருத்தர் ஃபீடிங் வச்சு பழக்கப்படுத்தினா அவங்க வச்சா மட்டும்தான் சாப்பிடும், மற்றவங்க வச்சா கூட சாப்பிடும் அந்த மாதிரி. ஸோ லேபோட பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் அட்டாச் ஆகிடும் எல்லாரும் கூடயும். எல்லாத்தையும் நல்ல ஃப்ரெண்ட்லி. மேக்ஸிமம் லேப்னாலே வந்து ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், அதனால தான் எல்லாருமே லேப். ஓகே. எல்லாரும் கூட வந்து அட்டாச் ஆகிடும், அதெல்லாம் இருக்காது. அட்டாக்கிங் சென்ஸ் எதுவுமே இருக்காது, ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். நம்ம ட்ரெயின் பண்ணுற பொறுத்து ஒரு டாகும். ஓகே. இப்போ இதெல்லாம் எப்படி ட்ரெயின் எப்படி நார்மலாக வீட்டில் நம்ம சொன்னாலே கேட்குமா? அதுக்குன்னு தனியாக ட்ரைனர்ஸ் இருக்காங்க, அவங்களும் ட்ரெயின் பண்ணுவாங்க. இல்லை நம்ம சொல்லிக் கொடுக்குறதா இருந்தாலும் அவங்களும் சொல்லியிருப்பாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக் ட்ரைனர் தான், இவரும் ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காரு. எல்லா பீடும் அவரும் ட்ரெயின் பண்ணுறாரு. நீங்கள் அவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணி பார்க்கலாம் ட்ரைனிங் பண்ணுறது எப்படின்ட்டு. பேசிக் ட்ரைனிங்ஸும் இருக்குது, ஷோ ட்ரைனிங்ஸும் இருக்குது. இப்போ இதெல்லாம் இப்படி ஃபுட்டு எப்படி நார்மலாக எல்லா பப்பிக்கு வர மாதிரி இல்லை லேபுக்கு நிறைய ஸ்பெஷலாக இருக்கா? எல்லா பீடுக்கும் ஸ்பெசிஃபிக்ஸான ஃபுட் இருக்குது. ராயல் கேனில் இருக்குது பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ராயல் கேன் ஃபுட்டு தான் பெஸ்ட்டு. அது நீங்கள் கொடுக்கலாம் ராயல் கேனன். அதில் ஒரு பீடுக்கும் ஒரு ஃபுட் இருக்குது. இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸின்வாங்க, லேப்டாக் வந்து மேக்ஸி. அதில் மதர் அண்ட் ஸ்டார்டர் பப்பீஸ்க்கு கொடுத்துருக்கோம். மதர் அண்ட் ஸ்டார்டர் பப்பீஸ் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ப்ரோட்டீன், விட்டமின், ஸ்டெராய்ட்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். பப்பி க்ரோத்தவங்களும் சைஸ் நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 28 days ஓல்டு ஆகுது பப்பி. இப்போ வந்து 28 days. இப்போ நம்ம வந்து சொல்லுவாங்க வேக்சினேஷன்லாம் போடணும்னு சொல்லுவாங்க. ஆமாம், அதெல்லாம் இது போட்டிருக்கீங்களா? இல்லை வேக்சினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 45 days போடுவோம். 18 days வந்து டிவார்மிங் பண்ணுறோம், ஃபர்ஸ்ட் டிவார்மிங். அது முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பப்பி டிபி ஒரு இன்ஜெக்ஷன் போடுவோம், 30 days போடுவோம். அது முடிச்சதுக்கப்புறமா பப்பி டிபி எதுக்கு போகிறோன்னா எந்த ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி வராமல் இருக்கிறதுக்காக போட்டு விடுறது, அட்டாக் எதுவும் ஆகாது. அதுக்கப்புறமா நீங்கள் வேக்சினேஷன் 45 days போட்டு. இப்போ நீங்கள் மேக்ஸிமம் வந்து இந்த 28 days தேவையானது எல்லாமே பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் வந்து டெலிவரி கூடிய கஸ்டமர் கொடுக்குறீங்கன்னா நீங்கள் சொல்லி கொடுப்பீங்களா அடுத்த வேக்சினேஷன் போடணும் என்னென்ன பண்ணணுன்றது கஸ்டமர் சொல்லிடுவோம். ஃபுட் எப்படி வைக்கிறதுன்றது, நம்ம எத்தனை வாட்டி ஃபுட்டு வைக்கணும் பர் டேக்கு, என்னென்ன ஃபுட்டு கொடுக்கணும், எது கொடுக்கக்கூடாதுன்றது எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம். சரி, ஓகே. இப்போ லேப் பப்பி எவ்வளோ ப்ரைஸ் ஆகுது உங்ககிட்ட ஸ்டார்டிங்? லேப் வந்து ஓப்பனாக சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா அது பெடிகிரியை பொறுத்து ப்ரோ. பெடிகிரின்றது என்னன்னா ஃபாதர் மதர் அவங்க கிராண்ட் ஃபாதரோட பிளட் லைனை பொறுத்து இருக்குது. ஸ்டார்டிங் ரேட்னு சொல்ல முடியாது, எண்டிங் ரேட்டும் சொல்ல முடியாது. இப்போ ஷோ பண்ணுற பப்பி வந்து 2 லட்ச ரூபா இருக்குது, 10 லட்ச ரூபா இருக்குது. நார்மல் குவாலிட்டி பப்பி 3000 கிடைக்கும். பெடிகிரியை பொறுத்து தான் இருக்குது. அண்ட் தென் குவாலிட்டி உங்ககிட்ட எந்த மாதிரி இருக்குது? நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பண்ணுறது ஷோ குவாலிட்டிஸ் பப்பி யூஸ் பண்ணுறோம். அண்ட் தென் வந்து பார்த்தீங்கன்னா பெட் குவாலிட்டிஸ் பப்பீஸும் பண்ணுறோம். நம்மகிட்ட ஸ்டார்டிங் பப்பி வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் பப்பி வந்து பார்த்தீங்கன்னா 9000 வரும், மேல் பப்பி 12000 வரும் உங்களுக்கு பெட் குவாலிட்டியில். ஷோ குவாலிட்டி டிபெண்ட்ஸ் அப்பான் த பெடிகிரி அண்ட் தென் குவாலிட்டி. அதை எதை வச்சு சொல்கிறீங்க நீங்கள் இந்த மாதிரி? இப்போ பப்பீஸ் வந்து இப்போ 4000 கிடைக்குது, 3000 கிடைக்குது, இல்லை அதை பார்த்து எதாவது சொல்ல முடியுமா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பப்பி வந்து இன்னும் ஷார்ட்டாக 28 days ஓல்டு தான் அது, அதனால் இன்னும் இந்த பஞ்ச்னஸ் வரல. ஓகே. பப்பி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டு பாக்ஸ் மாதிரி அமுங்கும். ஓகே. அதனால் ஹெட் வந்து இன்னும் ப்ராடாக இருக்கும். ஓகே. அந்த டெய்ல் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக இருக்கும். இது கம்மி வந்து டெய்ல் வரக்கூடாது, பேக்கோட நீங்க டெய்ல் வரக்கூடாது. ஓகே. இதுதான் குவாலிட்டி பொறுத்து. இந்த இதுதான் பார்க்கணும் குவாலிட்டி. அண்ட் தென் பூட்டை பொறுத்து பார்க்கணும். பூட் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் போனில் வரும். ஓகே. இது எல்லாமே ஏன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா லேபு 4000 3000லாம் கிடைக்குது அப்படி மாதிரி சொல்கிறாங்க. எனக்கும் கமெண்ட்டில் வந்து 3000 ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம விசாரிச்சவங்க பார்த்தா லேபு பார்த்தீங்கன்னா 6000 7000 அந்த ரேட் சொல்கிறாங்க. அதை என்ன ஒரு டிஃப்ரெண்ட்னா குவாலிட்டி தான் இருக்குது. குவாலிட்டியை வச்சு தான் அதோட பெரிய ஃபாதர் மதரோட பிளட் லைனை பிளட் அந்த பிரீட் அந்த இதில் வரும், கிராஸ் இல்லாமல் அந்த குவாலிட்டி கரெக்டாக வரும். அதை வச்சு தான் வந்து ப்ரைஸ் வந்து இது பண்ணுறது. பட் நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரிஜினல் எல்லாமே இந்த மாதிரி 100% நம்ம சர்டிஃபிகேட்டோட தான் சர்டிஃபிகேட்டோட தான் பண்ணுறது. ஒரு சில பேருக்கு நான் ஷோலாம் எடுத்துகிட்டு போக மாட்டேன், வீட்டெல்லாம் வச்சுக்கோங்க, அவங்களுக்கு சர்டிஃபிகேட் வேணாம்னு கேட்பாங்க. ஸோ அவங்களை பொறுத்து வர கஸ்டமர்ஸை பொறுத்து. சரி, ஓகே. நம்ம இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பக்கை பற்றி காமின்னு சொல்லியிருந்தாங்க. லாஸ்ட் இதுலேயும் பார்த்தீங்கன்னா பக்கை பற்றி எதுவுமே காட்டல. நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க. அதனாலே நான் வந்து அவங்ககிட்ட கேட்டிருந்தேன் ஸ்பெஷலாக வந்து பக்கை காட்டுங்கன்னு சொல்லிட்டு. அவங்க வந்து அவங்க வீட்டுக்கு ஒன்று வளர்த்துட்ருக்காங்க, அது இல்லாமல் ஒரு பப்பியும் ஒன்று இருக்குது. ரெண்டுத்தையும் வந்து கவர் பண்ணி காட்டுறேன். ஓகே, சொல்லுங்கள் ப்ரோ, பக்குனா என்ன இது முதல்? ஏன்னா நிறையா பேர் பார்த்தீங்கன்னா பக்குன்றாங்க. பக்குன்றா வந்து ஒரு டாய் ப்ரீடு. டாய் ப்ரீடு வந்து மோஸ்ட்லி வந்து அப்பார்ட்மெண்ட் வளர்ப்பாங்க, ஃப்ளாட்டில் இருக்கிறவங்க வளர்ப்பாங்க. பிகாஸ் வந்து சின்னதாகவே தான் இருக்கும். 1 year ஆனாலும் சரி 2 year அது ஃபுல்லாகவே சின்னதாக வரும். ஸோ வந்து அவங்க அப்பார்ட்மெண்ட்டில் வளர்க்குறதுக்கு ரொம்ப லைக் பண்ணுவாங்க.
பக்குன்றது வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலான ப்ரீடு ஃப்ரம் சைனாலேருந்து அது வந்து ஆர்டிஃபிஷியல் பண்ணி எடுத்தது. தென் வந்து ரொம்ப ப்ளேஃபுல் டாக். பாருங்கள் எப்படி விளாண்டுக்கிட்டே தான் இருக்கணும், எப்போ பார்த்தாலும் விளாண்டுக்கிட்டே இருக்கணும் தான் தோணும் எப்பயுமே அதுங்களுக்கு. அதுவும் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மோஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா லேப் விரும்புவாங்க. அதுக்கப்புறம் வந்து சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பக்கு வந்து நிறையா பேர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியமான ரேஞ்சுக்கு மேலே போனாலும் பக்கு வச்சுருக்காங்க. என்ன ரீசன்? ஏன்னா லோ மெயின்டெனன்ஸ் டாய் ப்ரீட்னால இப்போ ஒரு லேப்ரோட வளர்க்குறோன்னா 2 பக்கு வளர்த்துடலாம். அதுக்கேற்ற மாதிரி ஃபீடிங் கம்மியாக தான் சாப்பிடும், மெயின்டெனன்ஸ் கம்மி, ஏர் ஃபால் கொஞ்சம் தான் ஆகும். ஏர் ஃபால் ஆகும், கொஞ்சமாக லைட்டாக தான் ஆகும். ஓகே. ஸோ இப்போ இது எப்படி ஒரிஜினல்லாம் எப்படி பார்க்குறது? இது ஒரிஜினல் எப்படி பார்க்குறதுனா ஃபேஸ் ரிங்கிள்ஸ் வச்சு பார்ப்பாங்க, அப்புறம் பஞ்சை வச்சு பார்ப்பாங்க. அதை வச்சு தான் இதோட குவாலிட்டி பார்க்குறது. இதில் என்னென்ன கலர்லாம் வரும்? இது பிளாக் கலர் இருக்குது, க்ரீம் கலரில் இந்த மாதிரி க்ரீம் கலர், இது கொஞ்சம் டார்க் ஃபார்மில் வரும். ஓகே. இது ப்ரைஸ்லாம் எப்படி? இது ப்ரைஸ்லாம் வந்து 15 to 20 வருது. ஃபஸ்ட்டு அந்த ஆடில் வந்தனால, வோடாஃபோன் ஆடில் வந்தனால ரேட்டு 40 above போயிருந்தது. இப்போ வந்து மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரிஞ்சதுனால அது வந்து 15 to அந்த ரேட் அந்த பட்ஜெட்டில் தான் போயிட்டு இருக்கு. டிபெண்ட்ஸ் அப்பான் பெடிகிரி. ஓகே, இது வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு 4 ப்ரீட் பார்த்தீங்க. அடுத்தது வீடியோவில் மற்ற பப்பீஸையும் காட்டுறேன் உங்களுக்கு. நம்மகிட்ட மற்றவங்ககிட்ட கம்பேர் பண்ணால் ரேட் பப்பி அதிகமாக தான் இருக்கும் ஒரு டாக்ஸ்க்கும். எதனால நம்ம பண்ணுற 100% பியூர் ப்ரீடை தான் பண்ணிகிட்டு இருக்குது. அண்ட் தென் ஆல் ஓவர் தமிழ்நாடும் சரி வேர்ல்டு லெவலில் நம்ம ட்ரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்குது. அது அவங்க ஃபெசிலிட்டியை பொறுத்திருக்கு. உங்களுக்கு என்ன பப்பி வேணாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு நம்பர் மென்ஷன் பண்ணுவோம். தேங்க்யூ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக இந்த வீடியோ முடிப்போம். நீங்கள் கேட்ட மாதிரி ஒரு 4-5 ப்ரீட் நான் காட்டியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் அடுத்தடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய ப்ரீட்ஸ் நான் காட்டுறேன். அவங்ககிட்ட நான் கேட்டிருக்கேன், இன்னொரு நான் நிறைய ப்ரீட்ஸ் வேணும், நிறைய பேர் கேட்டிருக்கான்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். நிறைய காட்டுறேன்னு இருக்காங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோ ஒன்று நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் செம குவாலிட்டியான ப்ரீடாக தான் இங்கே இருக்குது. நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன், நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃபுல் டீட்டெயில் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்ப்போம். பாய் பாய் பாய்.